வணக்க மக்களே! உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கு. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே 100% பியூர் காட்டன் செட்டிநாடு காட்டன் சாரி தான். இது வந்து செட்டிநாடு காட்டன் சாரி உங்க எல்லாருக்கும் தெரியும். காரைக்குடி பக்கத்துல பண்ற சாரி. இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெடிஷனலான கலர் காம்பினேஷன்ல தான் வரும். இதுல நெறைய கலர் இருக்கு. நெறைய பார்டர் டிசைன் இருக்கு. உங்களுக்கு எந்த சாரி வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதுல எத்தன கலர் இருக்கு, என்ன மாதிரி டிசைன் இருக்கு அப்படிங்கிறது. அதுக்காக வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருங்க. இந்த சாரிய நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் டிஸ்பிளேல குடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ, இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணும்போது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா, இந்த கலெக்ஷன் ஃபுல்லாவே நாங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரிய நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சாரிய பத்தி பார்ப்போம். இந்த சாரி வந்து 100% காட்டன் தான். இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. ஒன்லி ஜரி ஒர்க் மட்டும் வரும். அது மட்டும் தான் உங்களுக்கு ஜரி த்ரெட்ல வரும். மத்தபடி பியூர் காட்டன் சாரி இது. இந்த சாரிக்கு வித் பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. அதனால நம்ம மேட்சிங்கா ஒரு கலம்காரி பிளவுஸ் குடுப்போம். அது நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் சாரி மட்டும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோல பார்க்குற எல்லா சாரியுமே அவைலபிள் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணுங்க. சீக்கிரம் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க லேட் பண்ணும்போது அது சேல்ஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால கிடைக்காம கூட போகலாம். அதனால வீடியோ பார்க்குறீங்களா? உங்களுக்கு இந்த சாரி புடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உடனே அந்த மெசேஜுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர பிளேஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்ப தீபாவளி டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால நமக்கு அதிகமா சேல் போயிட்டு இருக்குது. அதனால உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச சாரி உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அதனால நீங்க வந்து உடனே ஆர்டர் போட்டுக்கங்க. இப்ப இந்த சாரிய யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்ப இந்த சாரிய வந்து வயசானவங்களுக்கு அதிகமா நீங்க வாங்கி குடுக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் நம்ம வீட்ல உள்ள பெரியவங்க எல்லாருமே வந்து காட்டன் சாரி தான் வேர் பண்ண ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா அதுதான் சொட்டிங் இல்லாம இருக்கும். இன்னொன்னு வந்து நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து பொருத்தமான சாரி வந்து காட்டன் சாரி தான். அப்ப நீங்க வயசானவங்களுக்கு ஒரு தீபாவளி கிஃப்டாவோ, இல்ல தீபாவளிக்கு நீங்க ட்ரெஸ் எடுத்து நார்மலா எடுக்கும்போதோ, நீங்க இந்த காட்டன் சாரிய வாங்கி குடுக்கும்போது, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாவும் ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொன்னு இதுல என்ன அப்டின்னா, வயசானவங்களுக்கு இதுல என்ன பெனிஃபிட் அப்டின்னா, இது மெயின்டெயின் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மலா வாஷ் பண்ணிட்டு அவங்க காய வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்ல மிஷின் வாஷ் போடுறதுனாலும் இந்த சாரிய போடலாம். ஆனா ரொம்ப நேரம் மிஷின்ல போடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நான் நெறைய வீடியோல சொல்லியிருப்பேன். காட்டன் சாரிய மிஷின்ல போடுறத நீங்க அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா, காட்டன் சாரீல வந்து நம்ம பருத்தியில பண்றதுனால அந்த இலை இருக்கும். அது வந்து மிஷின்ல போடும்போது பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த கலர் வந்து ஃபேட் ஆக ஆரம்பிக்கும். அதனால நல்ல வெயில்லயும் நீங்க காட்டன் ட்ரெஸ்ஸ போடக்கூடாது. அதே மாதிரி மிஷின்லயும் முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணி வந்து நீங்க தவிர்க்கிறது நல்லது. வேற வழி இல்லன்னா நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதனால நீங்க வயசானவங்களுக்கு வந்து இப்ப அவங்க ஹேண்ட் வாஷ் பண்றாங்க அப்படின்னா, இத ஈஸியா அலசி காய போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைய பார்த்துட்டு போயிருவாங்க. அதனால நீங்க வயசானவங்களுக்கு தாராளமா இத வாங்கி குடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வேலைக்கு போறவங்க. இப்ப வேலைக்கு போறவங்களுக்கு வந்து இது எப்படி யூஸ் ஆகும்னா, விலை கம்மி. அதே மாதிரி நெறைய கலர் இருக்கு, நெறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால, அவங்களுக்கு அதிகமான சாரி வாங்கிட்டு ஒரு நாளும் புதுசு புதுசா கட்டிட்டு போக முடியும் 1. அப்புறம் இது மெயின்டெயின் பண்றது எப்படின்னா, நார்மலா சும்மா நார்மல் வாஷ் பண்ணிட்டு, இப்ப வேலைக்கு போறவங்க கண்டிப்பா அந்த மடிப்பு கலையாம அப்படியே ஸ்டிப்பா நிக்கணும்னு நம்ம விரும்புவோம். அதனால லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க காய வச்சுட்டு அயர்ன் பண்ணி கட்டிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதனால உங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். எக்கனாமிக்கலி இது கம்மி. அதே மாதிரி நெறைய கலர் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமா வேலைக்கு போறவங்க வாங்கிக்கலாம். அப்போ யங் ஏஜ் கேர்ள்ஸ் நாங்கலாம் யூஸ் பண்ண முடியாதா? அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம். யங் ஏஜ் கேர்ள்ஸும் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா, இதுல குடுத்திருக்க அந்த டிசைனோ, கலரோ வந்து எல்லாருக்கும் ஏத்த மாதிரி தான் இருக்கும். அதனால இப்ப நீங்க ஒரு காலேஜ் போறீங்க, ஒரு சின்ன ஃபங்ஷன் போறீங்க, காலேஜ்ல ஏதோ ஒரு சின்ன ஒரு மீட் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க போறீங்கன்னா, தாராளமா இந்த சாரிய நீங்க கட்டிட்டு போலாம். ரொம்பவே அழகா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு குடுத்திருக்க அந்த கலர் காம்பினேஷன்ல உள்ள பிளவுஸ நீங்க போட்டுட்டு போம்போது, கரெக்ட்டா உங்களுக்கு ஃபிட் ஆகுற மாதிரி ஸ்டிச் பண்ணி நீங்க வேர் பண்ணிட்டு போம்போது, ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த சாரி கூட கட்டும்போது. அப்புறம் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு சின்ன ஃபங்ஷன் போறோம். ஒரு
தண்ணி ஊத்துற வீடு, ஒரு காது குத்து வீடு, அப்படி ஒரு சின்ன ஃபங்ஷனுக்கு நம்ம போறோம்னா, தாராளமா இந்த சாரிய கட்டிட்டு இதுக்கு கரெக்ட்டான ஜுவல்ஸ் நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா, அதுவும் உங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகும். இதுவரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா, இதே மாதிரி நெறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். அத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்டின்னா, நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு, பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் குடுத்து வச்சுட்டீங்கன்னா, என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்க எப்பவுமே நம்ம சேனல பார்த்து வீடியோ தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.